Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கக்கூடியது நெஞ்சு சளி, வறட்டு இருமல் இந்த பிரச்சனையால ரொம்ப அவதிப்படுதீங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா சளி தொந்தரவு இருக்கறனால நைட் தூக்கம் அப்படிங்கிற பிரச்சனை அதிகமா இருக்கும். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கலாம் இந்த ஒரு ரெமெடி நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. தொடர்ச்சியா ஒரு 3 நாட்கள் மட்டும் எடுக்கும்போதே பாத்தீங்கன்னா சளி தொந்தரவுல இருந்து நல்ல ஒரு ரிலீஃபை கொடுக்கும். சோ இந்த ரெமெடி எப்படி பண்ணலாம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கறத பார்க்கலாங்க. இதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் தேவையானது பூண்டுங்க. பூண்டு வந்து பொடிப்பல் பூண்டா வந்து ஒரு 4 பூண்டு அளவுக்கான எடுத்துக்கோங்க. எப்பவுமே பரும்பல் பூண்டை விட பொடிப்பல் பூண்டு ரொம்பவே நல்லது, வீரியம் அதிகமா இருக்கும். மருத்துவத்துக்குன்னு பயன்படுத்தும் போது இந்த பொடிப்பல் பூண்டை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இந்த பூண்டை வந்து தோல் உரிச்சிட்டு ஒரு 4 பூண்டு அளவுக்கான எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் பால் ஊற்றி அதில் வந்து இதை வந்து வேக வைக்கணும். இது நல்லா வெந்து வரும்போது 1 டீஸ்பூன் அளவுக்கான மிளகு தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கான மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வேக விடுங்க. அந்த வெள்ளை பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா மசிக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வரணும், அதை நல்லா வேக விடுங்க. கடைசி இதை இறக்க போகிற டயத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கானமோ இல்லை உங்கள் தேவைக்கு தக்கன 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கானமோ பனங்கள் கண்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் கரைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து இறக்கி வச்சுட்டு நல்லா மசிங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு லேகியம் பதத்துக்கு வரணும். ஸோ அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா இதை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு நல்லா 1 கிளாஸ் அளவுக்கான உங்கள் நாக்கு எந்த அளவுக்கு பொறுக்குமோ அந்த அளவுக்கு சுடு தண்ணியை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலராக ஒரு 3 நாட்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நெஞ்சு சளி அப்படிங்கிற பிரச்சனை இருக்காது. வறட்டு இருமலுக்கு ரொம்பவே நல்லது. இன்னும் பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் எல்லாமே வெளியாக ஆரம்பிக்கும். இந்த ரெமெடி பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லாதது, எல்லாருமே தாராளமாக பயன்படுத்தலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அஜீரண கோளாறு, அதாவது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாக இருக்கும், அதுக்குமே இது ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அப்படி இந்த வீடியோ லைக் பண்ணால் மறக்காதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.